ஹாய் வணக்கம், வெல்கம் டு அவர் சேனல். நாம் இந்த வீடியோவில் எலக்ட்ரிக் பீட்டரோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். நான் இந்த எலக்ட்ரிக் பீட்டரை glowroad ஆப்பில் 375 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். உள்ளே இருக்கிற ப்ராடக்ட்டுக்கு எந்த டேமேஜும் ஆகாத மாதிரி நீட்டாகவே பேக் பண்ணியிருந்தாங்க. நான் ஸ்கர்லெட் கம்பெனியோட எலக்ட்ரிக் பீட்டர் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே லைட் வெயிட்டாகவும் இருக்குது, காம்பேக்டாகவும் இருக்குது. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. 7 ஸ்பீட் அட்ஜஸ்டபிளும் இருக்குது. இந்த ப்ராடக்டோட பாட்டம் சைடில் இதோட வாட்ஸ் எவ்வளோன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த 2 ஹோலில் தான் நம்மளுக்கு செப்பரேட்டாக கொடுத்த 2 மிக்சரையும் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த 2 மிக்சரை யூஸ் பண்ணி கேக் க்ரீமு, கேக் பேட்டரு, எக் பீட் இதெல்லாம் மேக் பண்ணிக்கலாம். இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னா, ஒரு பல்பை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுமோ அதே மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த 2 மிக்சரையும் இன்சர்ட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 7 ஸ்பீட்ஸ் வரை இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்பீடே உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் அட்ஜஸ்டபிள் பட்டனை கிளிக் பண்ணியே ஆஃப் பண்ணிக்கலாம். இதை எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா, மேலே இருக்கிற அந்த பட்டனையே நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் டவ் மிக்சரையும் அட்டாச் பண்ணி நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். டவ் மிக்சர் எதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, சப்பாத்தி மாவு இந்த மாதிரி மாவு பிசைறதுக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட்டை நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த எலக்ட்ரிக் பீட்டரை யூஸ் பண்ணி கேக் பேட்டர், கேக் க்ரீம் இதெல்லாம் எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நல்ல குவாலிட்டியான எலக்ட்ரிக் பீட்டரை கம்மியான ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.